ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். புதிய நிறைய விஷயத்த வந்து நானும் தெரிஞ்சுட்டு அது உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ வீடியோ பார்க்கறது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எதனா அது வேறு எதனா ஒப்பீனியன்ஸ் இல்லை வேறு எதனா டாட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை கன்சிடர் பண்ணுறேன். தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2008 சென்னையில் நடந்த ஒரு அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக இந்த விஷயம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அவங்க அக்காவுக்கு 2008 ஜனவரி டைமில் நடந்துச்சு. அந்த அக்காவோட கேரக்டர் யூஸ்வலாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாரர் ஸ்டோரிலாம் ரொம்ப அவங்க விரும்பி பார்ப்பாங்க. லைக் இப்போ நம்ம எதனா மாலுக்கு போகணும்னு வச்சுக்கலாம், இந்த மாலில் வந்து இந்த ஹாரர் ஹவுஸாக கோஸ்ட் ஹவுஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ஒரு வாட்டி போகிறதுக்கே போய்விடுவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா 2-3 வாட்டி அது உள்ளே போயிட்டு வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவில் எதனா வந்து இந்த ஹாண்டட் ஹவுஸு இந்த மாதிரி கோஸ்ட் சைட்டிங் எதனா ஒரு ஏரியாவில் இருக்குன்னு சொன்னாங்கன்னா இவங்க அந்த இடத்துல போய் அந்த இடம் எப்படி இருக்கும், உண்மையிலே அங்கே கோஸ்ட் வந்திருக்குமா, அந்த மாதிரியான ரிசர்ச்லாம் இவங்க போய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பர்சன். 2008 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஃபோனில் வந்து இன்டர்நெட்டுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிக்கான நம்ம டேட்டா யூஸ் பண்ணுறோம். அப்போலாம் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து 19 அந்த மாதிரிலாம் ரீசார்ஜ் பண்ணி தான் நம்ம நெட் யூஸ் பண்ண முடியும். அதுவும் எட்ஜ் அப்படின்னா 2G டேட்டாவில் தான் வரும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி கூகுளில் போயிட்டு இந்த கோஸ்ட்டோட ஸ்டோரிஸ் இந்த மாதிரிலாம் அவங்க படிப்பாங்க. அப்படி படிக்கும் போது தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த க்யூஜா போர்டுன்றது. இந்த போர்டோட விஷயம், இந்த போர்டு வந்து இப்போ இருக்கிற இன்டர்நெட்டில் வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்போ வந்து இது ரொம்ப ரேரு. இவங்க வந்து அதை பார்த்தோன்னே சரி உண்மையிலே இந்த விஷயத்தில் இதில் வந்து உண்மையிலே இதில் பேய்கிட்ட பேசலாமா அப்படின்னு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டு வந்து அப்போ ஆன்லைன்லாம் கிடையாது. அந்த போர்டு அப்போ எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த போர்டு ஆன்லைனில் எப்படி இருக்குன்னு இமேஜ்லாம் எடுத்து அதே மாதிரி இவங்க ஓனாக ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி உங்கள் ஃப்ரெண்டெலாம் வச்சு அதை ட்ரை பண்ணுவோம். பட் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பீரியடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்காவோட ஃப்ரெண்டுக்கும் ஒருத்தவங்களோட அம்மா அப்பா அவங்க தம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் விஷயமா போயிருக்காங்க. வரத்துக்கு ஒரு 3 நாள் ஆகும் போல். அந்த பீரியடில் தான் வந்து இவங்களுக்கு ஏதோ எக்ஸாமினேஷன் இருந்ததுனால இவங்க மட்டும் வீட்டில் விட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டுங்கலாம் பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்றதுனால அந்த தைரியத்தில் அவங்களும் விட்டு போயிருந்திருக்காங்க. ஸோ இந்த அக்கா எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அக்கா இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த அக்காவும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் எடுத்து தங்குவாங்க. ஸோ அன்றைக்கி நைட் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க 2 பேர் அப்புறம் இன்னொரு 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், உண்மையிலே அப்படி இருக்கா இல்லை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அந்த போர்டு ரெடி பண்ணி வச்சுட்டு சுற்றி மெழுகுவத்திலாம் ஏற்றிட்டு ஒரு காப்பர் காயின், அது அந்த ப்ரொசீஜரில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் காயின் அப்படின்னா ஜிங்க் அந்த மாதிரி ஒரு மெட்டல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். நார்மல் வந்து அயனோ ஸ்டீல் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க போல். இவங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து ஏதோ ஒரு காயின் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காயின் என்ன காயின் அவங்க மறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அந்த காயினை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. என்னன்னா அந்த காயினில் வந்து இவங்க எல்லாரோட விரலும் ஃபிங்கரும் பேஸ் பண்ணி அந்த ஒரு ஸ்பிரிட்டை வந்து கூப்பிட்டுருக்காங்க. யாரா இங்கே இருக்கீங்களான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா இதெல்லாம் சும்மாடி அப்போலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க விரல வந்து அந்த காயின் அப்படியே மூவ் ஆயிருக்கு. இவங்க எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா என் ஃப்ரெண்டோட அக்கா தான் வந்து அந்த காயினை மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீ தானே காயினை மூவ் பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுற, இல்லைன்னு விட்டுற வேண்டியது, நான்லாம் மூவ் பண்ணவே இல்லடி சத்தியமா அப்படின்னோடனே இல்லை நாங்களும் மூவ் பண்ணலப்பா, அதுவே மூவ் ஆகுது தானே, அதே தான் மூவ் ஆகுது, நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா யாருனா வந்திருக்கீங்களான்னு கேட்டோடனே அந்த காயின் அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்க பேரையும் கேட்டிருக்காங்க. அந்த பேரும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேர் என்னன்றதுக்கும் அந்த காயின் அந்த பிளேஸ்க்கு மூவ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் ஏன் வந்தீங்க, எதுக்காக வந்தீங்கன்னு இவங்களும் கேட்டிருக்காங்க போல். இந்த மாதிரி நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா செத்துருச்சு, இப்போ அந்த பொண்ணு செத்து போனதுனால அந்த வேகத்திலே வந்து நானும் சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு இவரும் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் எந்த வருஷம் நீங்கள் செத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1956 ஏதோ இயர்ஸ் சொல்லியிருக்காரு போல். ஸோ அப்படிங்களா, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, எங்கள் கிட்டேருந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு இவங்க கேட்டுருந்துருக்காங்க போல். அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற 3 பேரில் ஒரு அக்கா, அந்த அக்காவோட வீட்டில் தான் அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அக்கா வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப, அந்த அக்காவை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன்னு சொன்னோடனே அந்த அக்கா பயந்து என்ன பண்ணியிருக்காங்க, விரல எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி விரல எடுத்த உடனே என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருந்த மெழுகுவத்தி எல்லாமே அணைஞ்சு போயிருக்கு. அணைஞ்சு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் ஒரு பின் ட்ராப் சைலண்ட் ஆயிருக்கு. அவ்வளோ நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கேட்டு அந்த பூச்சி சத்தம் கூட அங்கே கேட்கல. ஏன்னா இவங்க வீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீடு இருந்த இடம் வந்து மாதவரத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு இருக்குன்னா பக்கத்தில் வீடுலாம் இருக்காது. அந்த டைமில் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். சுற்றி அந்த கொஞ்சம் நிறைய அந்த புதர்லாம் இருக்கும். அங்கேருந்து அந்த பூச்சி சவுண்ட்லாம் கேட்கும் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி சவுண்டும் கேட்கல, ஒரு பயங்கரமாக ஒரு சைலண்ட் ஆகிருக்கு. சொல்லப்போனால் இவங்க இருக்கிறவங்களோட ஹார்ட் பீட்டே இவங்களுக்கு கேட்குற அளவுக்கு அந்த இடம் வந்து சைலண்ட் ஆகிருந்திருக்கு.
இவங்க இமீடியட்டாக இவங்க பயந்து என்ன பண்ணிருக்காங்க, இவ்வளோ சைலண்டாக இருக்குன்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருந்த சாமான் எல்லாமே கீழே வந்து உருண்டுருக்கு. உடனே இவங்க எல்லாமே பயந்து என்ன பண்ணாங்க, வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்காங்க. ஸோ அது நடந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 8-9 மணி தான் நடந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நமக்கு இருக்கல இங்கே நாங்கள் கிளம்புறோம்னு சொன்னோடனே என் ஃப்ரெண்டோட அக்காவும் அந்த அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. மீதி 2 அக்காவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நைட்டு இது மாதிரிலாம் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா இருக்குமா, அப்போல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா அப்போ எப்படி இது மாதிரி நடக்குதுன்னா, நம்ம கூப்பிட்டோம், நம்ம அவங்க இதுலாம் பண்ணலை, டென்ஷன்லாம் பண்ணலை, விட்டு அது ஒன்றும் பிரச்சனை. நானும் இந்த மாதிரி ஸ்டோரிலாம் படிச்சிருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குட் ஸ்பிரிட் தான், நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் படுத்துருந்துருக்காங்க. இவங்க இருந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம். இவ்வளோ நேரம் ட்ரை பண்ண ஹாலில் இந்த அக்கா நைட்டு தூங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூமும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ரூமில் தான் நைட்டு இவங்க தூங்கியிருந்திருக்காங்க. அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு அந்த அக்கா எழுந்திரிச்சிருக்காங்க. எழுந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான பேட் ஸ்மெல் அடிச்சிருந்துருக்கு. இப்போ ரோட் சைட்லலாம் போனீங்கன்னா அந்த அனிமல்ஸ் எதனா இறந்து போச்சுன்னா ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வாடை அடிச்சிருக்கு. இவங்க எங்கேருந்து அந்த மாதிரி நாத்தடிக்குது அப்படின்னு சொல்லி இவங்க பாத்ரூம் கிட்ட தான் வருது. அப்போ பாத்ரூமில் எதுவும் பெருசாக எதுவும் இறந்து போச்சு போலன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாத்ரூம் கதவு திறந்து பார்த்துருக்காங்க. திறந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் கார்னரில் வந்து யாரோ நிற்கிற மாதிரியும் அடிபட்டு ரத்தம் ஒழுகு நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவங்க ஒரு ஆளை பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னே இவங்க அலறடிச்சு என்ன பண்ணாங்க, ரூமில் வந்து அந்த என் ஃப்ரெண்டோட அக்காவை எழுப்பியிருக்காங்க. இந்த அக்கா எழுந்துச்சு உடனே இவங்ககிட்ட வந்து யாரோ நம்ம பாத்ரூமில் இருக்காங்கடி அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன நினச்சாங்க, யாரோ திருடங்கள்ட்ட வந்துட்டான் போல, வீட்டில் பூட்டின வீட்டுக்குள்ளே பெரிய திருடம் வருவாடினே, திருடெல்லாம் கிடையாது, அது ஒரு பேயின்னு சொன்னோன்னே இவங்க பேய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த டைம் யாருமே இல்லை. நீ ஏதோ அந்த பயத்துலேருந்து நீ இன்னும் வெளியில் வரல போல, அதனால தான் உனக்கு இப்படிலாம் தோணுது, நீ போய் சைலண்டாக படுன்னு சொல்லிட்டு இவங்களும் போய் படுத்துருக்காங்க. அன்றைக்கி நைட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மறுநாள் வழக்கம் போல இவங்க காலேஜ் போயிருக்காங்க. காலேஜில் போய் இந்த விஷயத்தை பற்றிலாம் பேசியிருக்காங்க. பட் அந்த டைமில் வந்து காலேஜ் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை கிண்டல் பண்ணுறாங்க, என்னது போர்டா அப்படின்னு ஒன்று இருக்கா, எதனா ஒன்று பார்த்துட்டு எதனா கதை சொல்லாதீங்க, இப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் வந்து இன்னும் பேய் இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு யார்கிட்ட வெறுப்பேற்றிட்டு இருக்கீங்களா, போங்க சைலண்டான்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் அன்றைக்கி கேஷுவலாக அந்த டே போயிருக்கு. அன்றைக்கி நைட் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கா மட்டும் தான் தனியாக இருந்திருக்காங்க. இந்த அக்கா என் ஃப்ரெண்டோட அக்கா வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. ஸோ இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணி அவங்களை ஃபாலோ பண்ணி எப்போ வரேன்ட்டு இவங்க ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட வந்து எப்போ வரேன்னு ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் இவங்க எதிர்ச்சியாக ஜன்னல் வழியாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு வெளியில் வந்து கார் பார்க்கிங் இருக்கும். அந்த கார் பார்க்கிங் தாண்டி தான் மெயின் கேட் இருக்கும். அந்த மெயின் கேட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ நின்று இவங்களை முறைச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி வந்து இவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு. இது யாரா இருக்கும் அந்த டைமில் இங்கே நின்று நம்மளை பார்க்குறாங்களேன்னு சொல்லி இவங்களும் கொஞ்சம் க்ளோஸாக உத்து பார்த்துருக்காங்க. உத்து பார்த்தா முந்தா நாள் நைட்டு வந்து பாத்ரூமில் ஒரு உருவத்தை பார்த்தா பார்த்தீங்கன்னா அதே உருவம் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறத இவங்க நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணி இமீடியட்டாக அந்த அக்கா கால் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் வா, இங்கே பாரு நான் நீ பாத்ரூமில் பார்த்த அதே உருவம் வந்து வீட்டு வாசலில் நிற்கிதுன்னா, 8 மணிக்கெல்லாம் யாரையும் நிற்க போகிற அந்த மாதிரிலாம் நீ ஏதோ கதை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். இல்லை உண்மையில தான் நீ வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்துருக்காங்க. வந்து பார்த்தா டைம் யாருமே இல்லைங்க. ஸோ நைட்டு வந்து இவங்க 2 பேரும் சரி படுத்துக்கலாம், நீ இந்த ரூம்லேயே ஸ்டே பண்ண தானே போகிறோம், இங்கேயே இருக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, வேணாம் நம்ம இன்னைக்கு இந்த ரூமில் படுக்க வேணாம், நம்ம கொஞ்சம் வெளியில் போயிடலாமே, எனக்கு இங்கே இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, நான் ஹாலுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் ஹாலுக்கு வந்திருக்காங்க. ஹாலில் வந்து வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து பாயெல்லாம் போட்டு ரொம்ப படுத்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அக்காவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி வந்து ஆம்பளை குரல்லாம் பேசியிருக்காங்க. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா நம்மளை பயமுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு, நீ என்ன வேணால் ட்ரை பண்ணு, நான்லாம் அதுக்கு பயப்படவே மாட்டேன், யார்கிட்ட வந்து உங்க படத்தை காட்டுற அப்படின்னு சொல்லி இவங்களும் பேசியிருந்திருக்காங்க போல. அவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை குரல்லாம் மாற்றி ஒரு ஆக்ரோஷமாலாம் கத்திருக்காங்க. இவங்களுக்கு உடனே பயம் வந்துட்டு இப்படிலாம் பண்ணவே மாட்டால, ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஏந்தி உனக்கு என்னடி பிரச்சனை ஆயிடுச்சு, ஏந்திரின்னா ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டோன்னே அவங்க எழுந்துச்சு நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க போல. என்னடி சொல்கிற, நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும், என்ன உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படிலாம் பேசுகிற. அப்போ வந்து இந்த மாதிரியான இப்போ இருக்கிற அந்த ஓரின சேர்க்கை அந்த மாதிரி விஷயம்லாம் அந்த பீரியடில் வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் யாரும் பேசலை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் வந்து வெளிநாட்டில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்ன இங்கே பேசுகிற, சும்மா படு, வெறுப்பேற்றிட்டு இருக்காத, உங்கள் வீட்டு வந்து படுத்தா இப்படிலாம் பேசுவேன் என்கிட்ட அப்படின்னு சொல்லி இவங்களும் திட்டிருக்காங்க. திட்டின உடனே நான் பாட்டு சும்மா தானே இருந்தேன், நீ தானே என்னை கூப்பிட்ட, இப்போ கூப்பிட்டு நான் வேண்டான்னு சொன்னீங்கன்னா நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா மட்டும் கேட்டிருக்காங்க போல. அதுவும் ஆம்பளை குரல்ல. இவங்களுக்கு பயம் வந்துருக்கு, நான் கூப்பிட்டேன், நான் உன்னை, நீ தாண்டி என்னை கூப்பிட்ட, நீ தானே உங்கள் வீட்டில் வந்து என்னை படுத்துக்க சொன்னேன், இவனுக்கு துணையாக இருக்கும்னு சொல்லி கூப்பிட்ட, இப்போ நீ வந்து இப்படிலாம் பேசுகிற, அதுவும் ஆம்பளை குரல்ல பேசுகிற, கொஞ்சம் நார்மலாக பேசு அப்படின்னு சொல்லி இவங்க அதட்டு இருக்காங்க. அதட்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீ தாண்டி 2 நாளைக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு என் பேர் என்னன்னு கேட்டேன், நான் எப்படி செத்தேன்னு கேட்டேன், எல்லாமே கேட்டுட்டு என் நம்பொன்னு விட்டீங்க, இப்போ நான் திருப்பி போக முடியல, அதனால தான் நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால இந்த பொண்ணு கூட நான் இருந்துட்டேன், எனக்கு உன்னையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம இங்கேயே இருந்துடலாம், நம்மளை யாரையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் பேசின உடனே தான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இவ்வளோ அஃபெக்ட் பண்ணியிருக்கு போல. அப்போ இருந்தாலும் இவங்க நம்பலை, ஏதோ விளையாடுறதான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா விளையாடாத
அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலாருன்னு கணத்தில் அடிச்சிருக்காங்க. அப்படி கணத்தில் அடித்த கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்காவோட கண்ணு மூஞ்சிலாம் ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விகாரமாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க உண்மையில அவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு போலன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த வீட்டிலே இருக்கிற அந்த பெட்ரூமில் தான் பூஜை ரூம் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே போய் அவங்க கதவு சாத்திட்டு இருக்காங்க. இவங்களும் வெளியிலேருந்து அந்த கதவுலாம் அடிச்சு திறக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களும் அந்த கதவு திறக்காம எப்படின்னா விடிஞ்சா நம்ம இந்த வீட்டு விட்டு வெளியில் போயிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வெளியில் போய் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இவங்க பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூப்பிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, இவங்க எப்பவுமே வந்து ஃபோனை வந்து கையில் தான் வச்சுருந்துருப்பாங்க. பட் இந்த பதட்டத்தில் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை ஹாலிலே வச்சுட்டு வந்துட்டாங்க. இவங்களால யாருக்குமே கூப்பிடவும் முடியல. அதேமாதிரி அந்த வீட்டில் இருந்த லேண்ட்லைனும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் தான் இருந்திருக்கு. ஸோ நைட் வரைக்கும் நம்ம இந்த வீட்டில் தானே இருந்தாகணும், எப்படி நம்ம சமாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிற கடவுள் பேர் எல்லாத்தையும் கூப்பிட்டு சாமிலாம் கும்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 வந்து விடிஞ்சிருக்கு, வெளிச்சமாக வந்திருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஸ்லோவாக வந்து பெட்ரூம் கதவை திறந்து பார்த்துருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு எங்கன்னா இருக்காளா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து அந்த ஹாலிலே காணும். இவங்க இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா மெயின் டோர் கதவு திறந்து இவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து இவங்க அம்மா அப்பா கிட்டலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம் நடந்துச்சு நைட்டு, இந்த மாதிரிலாம் அவன் பேசுகிறாடினோடனே அவங்க என்ன பண்ணா சரி நம்ம அவங்க அம்மா அப்பா கால் பண்ணி சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கால் பண்ணி சொல்லியிருக்காங்க எங்கே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா திண்டிவனம் தாண்டி வந்துட்டு இருக்கோங்க அப்படின்னா என்ன ஆச்சுன்னு கேட்டோடனே அப்போ சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, உங்கள் பொண்ணு ஏதோ டிஃப்ரெண்ட்டாலாம் பிஹேவ் பண்ணுறா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே சரி நாங்கள் வந்துட்டுருக்கோம், நான் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே இந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா அன்றைக்கி காலேஜ் கிளம்பி போயிட்டாங்க. காலேஜ் கிளம்பி எப்படியும் ஃப்ரெண்டு வந்துருவா, இவங்க அது வரைக்கும் என்ன நம்பிக்கையில் இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு நம்மளை பயமுறுத்த தான் ட்ரை பண்ணியிருக்கா, எப்படின்னா காலேஜ் வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் காலேஜ் போய் பார்த்தாங்க. காலேஜில் போய் பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு அன்றைக்கி வரல. பட் அவங்க காலேஜில் போய் நீங்கள் முந்தின நாள் நைட்டு நடந்த சம்பவம் எல்லாத்தையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க மாதிரி நடந்துச்சுன்னொடனே நான் தான் சொன்னேன் அவள் கூட தனியாக இருக்காதான்னு சொன்னேன், இப்போ பாரு அவளையும் உங்க கூட சேர்த்து நீ அவளையும் உன்ன மாதிரி மாற்றிட்ட, இப்போ உன்ன மாதிரி அவளும் பயமுறுத்தலாம் ஆரம்பிச்சுட்டா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணியிருந்திருக்காங்க போல். இவங்க காலேஜ் வந்து 1 மணிக்கு முடிஞ்சிட்ருக்கு. இவங்க 1 மணிக்கு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வரும்போது கால் வருது, யாருன்னா அவங்க ஃப்ரெண்டோட அவங்க அப்பா கிட்ட இருந்து எங்கம்மா இருக்க, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாடினோடனே என்ன அங்கிள் என்ன ஆச்சு சொல்லுங்கன்னே கொஞ்சம் சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற குரலே பேசிருக்காரு போல். அப்புறம் இம்மிடியாக அவங்க அம்மா கால் ஃபோனை பிடிங்கி நீ எங்கே தான் கொஞ்சம் சீக்கிரம் வாமா வீட்டுக்குன்னொடனே சரி நான் வீட்டுக்கு வரேன் ஆண்டின்னு சொல்லிட்டு இவங்களும் பஸ் விட்டு இறங்கி வீட்டுக்கு நடந்து போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நடந்து போகிறவள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸு ஜீப் எல்லாமே நின்றுட்டு இருந்திருக்கு. என்னடா ஆம்புலன்ஸு ஜீப்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அவசரமாக அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த அக்கா வந்து அன்றைக்கி இவங்க வீட்டு விட்டு கிளம்பி வந்தாங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணியிருந்திருக்காங்க. எங்கன்னா ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா கயிறு மாட்டி சூசைட் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த அக்கா அதை கவனிக்காமல் வெளில வந்துருந்துருக்காங்க. அப்புறம் போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சிருக்காங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு விசாரித்த உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சின்னு சொல்லி இவங்களும் சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஆனால் நம்பலை, ஏதோ நீங்கள் சும்மா கதை சொல்லாதீங்க, அந்த பொண்ணு வந்து எதனால் செத்தா, அந்த பொண்ணுக்கு எதனா பாய் ஃப்ரெண்டு இருந்தானா, யாருனா லவ் பண்ணாலா, இதெல்லாம் கேட்டு அந்த கேஸே வந்து வேறு மாதிரி திருப்பியிருக்காங்க. கடைசியில் வந்து அது சூசைடாகவே கன்வெர்ட் பண்ணி அந்த பொண்ணு யாரும் பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்கான், இல்லை அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை தான் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி கேஸை முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்காவுக்கு வந்து 16 நாள் காரியம் பண்ணி எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் அதே மாதிரி இவங்க வீட்டில் தூங்கி இருந்திருக்காங்க. இவங்க வீட்டு பெட்ரூம் ஒட்டின மாதிரியே ஜன்னல், அந்த ஜன்னலை வந்து அந்த அக்கா நின்றுட்டு இவங்களை கூப்பிட்றாங்களாம், உன்னால் தாண்டி நான் செத்தேன், நீ மட்டும் நிம்மதியாக இருக்க, என் நிம்மதியை எடுத்துட்டு நீ மட்டும் நிம்மதியாக தூங்கலாமா, ஏந்திரின்னு சொல்லி இவங்களை எழுப்பின மாதிரி இவங்களுக்கு ஃபீல் ஆகியிருந்திருக்கு. இவங்களும் வந்து இது நம்மளுக்கு பிரம்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களும் தூங்கி இருந்திருக்காங்க. பட் அதே மாதிரி வந்து சத்தமாக இவங்களை எழுப்பியிருக்காங்க, ஏந்திரி அப்படின்னு சொல்லி இவங்களை எழுப்பினோடனே இவங்களும் எழுந்திரிச்சு பார்த்துருக்காங்க. பார்த்து உண்மையில அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் நின்றுட்டு வீட்டு ஜன்னல் வழியாக நின்றுட்டு என்னவா என் கூடயே வந்துரு, நீ மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கலாம், என் நிம்மதியை கெடுத்துட்டு நீ மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கலாம், என் கூடயே வந்துருன்னு சொல்லி இவங்களை கூப்பிட்டதாகவும் அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னொடனே சரி நீ இதுக்கப்புறம் இங்கே இருக்க வேண்டாம், நீ வந்து காலேஜ் எப்படியும் உனக்கு 3 மாதத்தில் முடிஞ்சிடும், அது வரைக்கும் நீ சித்தி வீட்டிலே இரு, சிட்டி வீட்டிலேருந்து காலேஜ் முடிச்சுட்டு அப்போ நீ அங்கேருந்து நீ பெங்களூர் வேலை கிடச்சின்னா அங்கேயே போய்ட்டு இங்கே வராத ரொம்ப நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். சாரி ஆமாம் அவங்க சித்தி வீட்டில் போய் நீ படி, காலேஜ் சித்தி வீடு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில், அவங்க வீட்டிலேருந்து காலேஜ் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான். ஸோ அங்கேயே போய் நீ படி கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே அமைச்சிருக்காங்க. அங்கே போனால் அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட் டைப் தான், அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது இந்த மாதிரி ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, அந்தளவுக்கு வந்து ஃபெசிலிட்டி கிடையாதுன்றதுனால இவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் தான் இவங்களும் இருந்திருக்காங்க. அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேலை கிடச்சி இவங்க பெங்களூர் போயிட்டாங்க. பெங்களூர் போய்ட்டு அப்பப்போ இவங்களுக்கு இதை பற்றின விஷயம்லாம் நடக்கிற மாதிரியும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை அவங்க அவாய்ட் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணி நடக்காமல் ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் மந்திரிச்சு கயிறுலாம் கட்டி அதுக்கப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆகி இப்போ நிம்மதியாக இருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை. அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா அவங்க பேரும் அந்த இறந்து போன அந்த அக்கா பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேரும் எந்த பேரும் சொல்ல வேண்டாம், குறிப்பாக காலேஜ் நேமும் சொல்ல வேண்டாம் தான் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன வருஷமும் தப்பு தான். ஏன்னா அந்த வருஷத்தை நான் சொல்லி அந்த ஏரியாவில் நான் சொன்னேன்னா இது யார் பண்ணியிருப்பாங்கன்றது யாருக்கு நடந்திருக்குன்றது எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ அதை பற்றி நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வேறு எதனா இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள்.